யோ ஹலோ ஹாய் வணக்கம் மக்களே, வெல்கம் சேனல். இது உங்கள் வை கேண்ட்ரி அண்ட் நான் உங்கள் கீச்சு தான் பேசுகிறேன். இப்படி உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இதுவும் ஒரு ரெசார்ட் தான். இது வந்து ஒரு ரெசார்ட் சீரீஸாக போயிட்டுருக்கு. நமக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் விலாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு குரூப்போட ரெசார்ட்ஸ் பார்த்துட்ருக்கோம் ரைனா. அண்ட் இனி நம்ம பார்க்க போகிறது வந்து சாய் மேடோஸ் படூரில் இருக்குது. ஸோ இனி இதை பார்க்க போகிறது எல்லாமே இந்த ரெசார்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், இப்போ நம்ம வீட்டில் வந்தாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸில் வந்து ஒரு சோஃபா. என்னடா வீட்டுக்கு லிஃப்ட்டில் போட்டிருக்காங்க. ஓகே, வீட்டுக்கு லிஃப்ட்டில் இருக்குது. ஆக்சுவலாக நானே இது வரைக்கும் பார்த்ததில்லை, இப்போ தான் பார்க்குறேன். ஸோ இது சோஃபாலாம் இருக்குது. லிஃப்ட் பார்த்துக்கோங்க, மந்து போச்சு மச்சான் டெய்லாக்கு. ஸோ வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரான சோஃபாஸ் 2 இருக்குது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா லிஃப்ட் இருக்குது. ப்ரெட்டி டீசென்ட் அண்ட் ஆம்பியன்ட்டும் சூப்பராக வச்சுருக்காங்க. லைட்லாம் ஏன் போடாமல் வச்சுருக்காங்க. பல்ப் இல்லை, அதெல்லாம் போடல. ஸோ ஏப்ரல் ஃபோல். ஸோ கீழே வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து திவான்ஸ் போட்டிருக்காங்க. அண்டு கீழே வந்து ஃபஸ்ட் ரூம் வச்சுருக்காங்க. ஸோ மைட் பி திஸ் த ஃபஸ்ட் ரூம். லைட்டிங்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. ஆம்பியன்ஸும் சூப்பராக இருக்குது. பெட்டும் கிங் சைஸ் பெட்டு வித் பேக் சப்போர்ட்டோடு கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் நைட்டில் பேசும்போது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் இதிலே உட்காந்துட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். பேக் சப்போர்ட்டோட. அண்ட் ரெஸ்ட் ரூமும் பெட்டி ரீசெண்டாக இருக்குது. வித் ஹீட்டர்ஸோடு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ கொடுத்தவங்க ஏன் டிவி கொடுக்குறதுன்னு தெரில. அதனால தான் மேலே சிசிடிவி போட்டுருக்காங்க போல். ஓகே, இது என்ன ரூமு? கிச்சன் இருக்குப்பா. ஸோ கேஸ் இங்கே கிச்சனும் இருக்குது. ஆக்டிவ் பாப்கார்ன் ஸ்மெல் வருது. சாப்பிட்றதா போல் அவர் சாப்பிட்டோம். ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இங்கே ரெசார்ட்ஸில் குக் பண்ணலாம். பட் மோஸ்ட்டாக நம்ம யாரும் ரெசார்ட்ஸ் குக் பண்ண மாட்டோம். இன்கேஸ் உங்களுக்கு ஃபுட் தேவைப்படுச்சு அப்படின்னா இப்போ தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களே வந்து உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் டின்னர் எது வேணாலும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி இல்லைனா பெஸ்ட்டு நீங்களே ஜொமேட்டோ ஆர்டர் பண்ண உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. அப்படி இல்லைனா பெஸ்ட்டு நீங்களே ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணிக்கலாம் இங்கே இருந்துச்சுன்னா. ஆமாம், இருக்கா இல்லையா? 5 minutes later. ஸோ இங்கே எனக்கு தெரிஞ்சு ஜொமேட்டோஸும் இருக்குது. ஸோ பிரியாணிக்கும் பார்ப்போம். ஸோ டெலிவரியும் இருக்குது. வரீங்க அப்படின்னா நீங்கள் டெலிவரியும் போட்டுக்கலாம். ஸோ ஆன் தி வேல ஒரு பெட் ரூம் கொடுத்துருக்காங்க. லைட் சுவிட்ச் இல்லை, சும்மா வச்சுருக்காங்க. தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான். ஓகே நிஜமாக ஆம்பியன்ஸ்லாம் நல்லா வச்சுருக்காங்க. அண்ட் அதே மாதிரி ஏசிஸும் இருக்குது வித் அட்டாச்டு ரெஸ்ட் ரூம். வாஷ்ரூம்ஸும் பக்காவாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இது எக்ஸ்ட்ரா பெட்டாக திவானடா தெரில. எக்ஸ்ட்ரா பெட்டுன்னு தான் நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா பெட்டு தான்ப்பா, நோத்திக்கலாம். அண்டு அப்படியே இறங்கி வந்தால் இங்கே பால்கனி. இங்கேருந்து பார்த்தா அங்கே ரிவர். நான் தனியாக வந்திருக்கேன், நல்லா இருக்காது. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் இல்லை கப்புள்ஸாக வந்தால் நல்லாயிருக்கும். ஜோக்கு வேறு சிரிக்கிறாங்க மச்சான். ஓகே ரைட், சரி. இப்போ இங்கேருந்து நம்ம அப்படியே மேலே போவோம், மேல் ஃப்ளோருக்கு. ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. வாங்க வாங்கடா. கேர்டேக்கர் ரூம் நாட் ஃபார் புக்கிங். அப்போ நமக்கு கிடையாது. ஸோ டிவி ஸ்டாண்ட், பட் டிவி கிடையாது. இந்த சீலிங்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. ஃபால் சீலிங்ஸு, ஆம்பியன்ட் லைட்டிங் எல்லாம் நல்லாயிருக்கு. டிவி ஸ்டாண்டில் டிவி இல்லை. அது பூஜை ரூம். வா, மாஸ்டர் பெட்ரூம்.
கிங் சைஸு அண்டு எக்ஸ்ட்ரா பெட் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சேம் அதே மாதிரி இங்கேயும் டிவி ஸ்டாண்ட் இருக்குது, பட் டிவி இல்லை. சைடில் விண்டோ வித் அ வியூ. ஸோ நல்லா இருக்கு கைஸ். நீங்கள் வரீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸோடையோ சரி, நீங்கள் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு இப்படி திறந்து நீங்கள் பார்க்குறப்போ சன்ரைஸ் இந்த பக்கத்தில் வந்ததுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பக்கத்தில் வர சன்ரைசஸ் இந்த ஈஸ்ட் அண்ட் செட்ஸ் இந்த வெஸ்ட் தானே. காம்பஸ் எடுத்து ஸோ சன் அங்கேருந்து வரும், அங்கேருந்து வருது. பட் சன்லைட் உங்களுக்கு உள்ளே வரும் தான், மார்னிங்னா சன்லைட் வந்துடும் தான், ஸோ பிரச்சனை இல்லை. ஓகே, இதுவும் நல்லாயிருக்கு. இந்த இப்படி திறந்தா என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல. இப்போ எம்டியாக இருக்குது, நீங்கள் வந்தால் வச்சுக்கலாம். இந்த சுவிட்சு காணும் இருக்குது. ஸோ இதுவும் அட்டாச்சு ரெஸ்ட்ரூம்ஸும் நல்லாயிருக்கு. நீட் மெயின்டைன் பண்ணுறாங்க. லைட் மட்டும் கொஞ்சம் டிம்மாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இந்த ரூம் அல்டிமேட்டாக இருக்குது கைஸ். ஸோ வரீங்க அப்படின்னா நீங்கள் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோட வந்தால் இந்த மாஸ்டர் பெட்ரூம் ஒரு ஃபைட் வரும்னு நினைக்கிறேன். இல்லை மேலே இன்னொரு ஸ்டெப்ஸ் போகுது. ஸோ அதுவும் போய் பார்த்துட்டு எப்படி இருக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணலாம். கேமராமேன் பார்த்து வாங்க, தண்ணியாக இருக்கீங்க என்ன மனுஷன். ஸோ நாங்கள் வந்து இந்த நாள் இங்கே தண்ணி மழை பெஞ்சிருக்கு, அப்புறம் எங்கள் தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வழுக்குது, பார்த்து வா காத்தி. ஸோ இது அதுக்கும் மேலே ஒரு வியூ அண்ட் இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கு. அப்பா பேர்ட் சவுண்ட்லாம் நம்ம ஊரில் கேட்குமா? ஆனால் அதை கேட்குறதுக்கு 50 கிலோமீட்டர் தள்ளி வர வேண்டியது இருக்குது. பார்த்து வாக்காச்சு தான் வழுக்குது. ஸோ பீம் பேக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. மோஸ்ட்டாக கேட்டால் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்டு நம்மெல்லாம் ஃப்ரெண்ட்ஸாக ஒன்றா சேர்ந்து வந்தா இது தேவைப்படும். தூத்துக்குடி கொத்தனார் லாக் பண்ணியிருக்கு. ஏன் இங்கே டல்லாக இருக்குது? லைட் இல்லை. ஏன் லைட் இல்லை? சுவிட்ச் ஆன் பண்ணல. என்னடா ஏ கதவுக்குள் கேட். எப்படி நீங்கள் அங்கேருந்து இந்த ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்து இங்கே எங்கேயா வச்சு நீங்கள் உங்கள் டான்ஸ் ஆகி ஃபன்னிங் பண்ணலாம். ஸோ இங்கே இந்த ப்ரொவிஷன்ஸும் கொடுக்குறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அதனால அன்றைக்கி இது இல்லைன்னா இப்போ தெரியுற நம்பரில் கால் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் இங்கேருந்து ஆக்சுவலாக இந்த ரெசார்ட்டில் ஒரு இது என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, ஆக்சுவலாக மற்ற ரெசார்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விமிங் பூல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். பட் இந்த வில்லாவில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விமிங் பூல் எல் ஷேப்பில் இருக்கும். ஸோ அதை நான் உங்களுக்கு காட்டல, இப்போ திருப்பி கீழே போய் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ ஸ்விமிங் பூல் எப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அண்டு மோஸ்ட்டாக அவுட் ஆஃப் ஆல் எல்லாம் இதுதான் மேக்ஸிமம் நம்ம விஆர் இன் டெரஸ், ஓப்பன் டெரஸில் இருக்கும். ஸோ இதுதான் இங்கேருந்து நம்ம கிடைக்கிற வியூ. ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட. எனக்கு இந்த வில்லாவில் ஆம்பியன்ஸ் நிஜமாக பிடிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. பட் டிவி ஏன் இல்லைன்னு தெரியல. பட் டிவி இருந்திருந்தால் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த மாதிரி இருந்திருக்கும். பட் டிவி நமக்கு தேவைப்படாது எப்படி இருந்தாலும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து இங்கே டிவியாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்தராக கீழே போய்ட்டு இந்த ரெசார்ட் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, ஸ்விமிங் பூல் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்விமிங் பூல் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்னன்னு கேட்குறேன் உங்களுக்கு. இந்த வில்லாவில் ஸ்விமிங் பூல் எல் ஷேப்பில் இருக்கும் கைஸ். ஸோ இந்த மாதிரி ஸ்விமிங் பூல் நான் ஆக்சுவலாக இது வரைக்கும் பார்த்தது கிடையாது.
இந்த வில்லாவில் ஸ்விமிங் பூல் எல் ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் இப்படி போயிட்டு அப்படி பெண்ட் எடுத்து லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு நீங்கள் வரலாம். லெஃப்ட்ல ஒரு கடை தொட்டி இருக்குது, அது நமக்கு தேவையில்லை. சரி ரைட்டுக்கு வா, மாவன நூல் புச்சா போல ஸோ ஆல்ரெடி வந்திருக்கீங்க அப்படின்னா எப்படி இருந்திருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணிவிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வில்லா பேர் நம்ம சொன்ன மாதிரி சாய் மேடோஸ் வில்லா. ஸோ இது எங்கே கேட்டிங்க அப்படின்னா படூரில் இருக்குது. அண்ட் இவங்க எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8K to 40K வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. டிபெண்டிங் அப்போ நீங்கள் எவ்வளோ ரூம் எடுக்கிறீங்க, எவ்வளோ பர்சன்ஸ் வரீங்கன்றது பொறுத்து ப்ரைஸிங் சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக டீல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கள கால் பண்ணி செக் பண்ணுங்கள். அவங்க ஃபர்தராக அவங்களை அசிஸ்ட் பண்ணுவாங்க. அண்டு இன்னும் ஒரு விஷயம் ஆக்சுவலாக மிஸ் பண்ணிட்டேன். என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த பிளேசஸில் உங்களுக்கு விளையாடுறதுக்கு வந்து லைக் கிரிக்கெட் பேட்டு, ஷட்டில் காக்லாம் ஆக்சுவலாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வேணும்னு நினச்சிங்கன்னா அது இல்லாமல் நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதே மாதிரி டிவிஸ் எல்லாம் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இங்கே ரெனோவேஷன் ஃபிக்ஸிங் போயிட்டுருக்கு போல். ஸோ அதனால் டிவிஸ் இங்கே இன்னும் மூவ் பண்ணல. பட் எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட்லி நீங்கள் வர்றப்போ வந்து டிவிஸ் வந்திருக்கலாம். வந்திருக்காருன்றது மறக்காமல் நீங்கள் கீழே கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்கள். அது பார்க்க நான் காத்துட்ருக்கேன். அண்டு அவ்வளோதான் கைஸ். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு எல்லாமே சொல்லியாச்சு. இன்கேஸ் நாங்கள் எதாவது மிஸ் பண்ணி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அது என்னன்றதை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பேஸ் பண்ணுங்கள். அண்ட் இதோட முடிச்சஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தினா உங்களோட வியூஸ் அண்ட் தாட்ஸையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் பேஸ் பண்ணுங்கள். அண்ட் வில்ல அரசர் போடலான்னு நினைக்கிற உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் வைகான்பியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அண்ட் அவ்வளோதான் இதில் முடிஞ்சிருச்சு. அன்டில் தென் இட்ஸ் யா கீர்த்தி சனிங் வைகான்பி. நன்றி, வணக்கம் அண்ட் ஜெய் ஹிந்த்.